ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒர்க் ஷாப். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறது வந்து சாம்சங் ஃப்ரிட்ஜு. அதாவது ஒரு 190 லிட்டர் வந்து இன்வெர்ட்டர் மாடலு. இது ப்ராப்ளம் என்னென்னா, நமக்கு வந்து கூலிங் வரல. ஆல்ரெடி வந்து கேஸ் சார்ஜிங் வந்து ஸ்டெய்னர் மாற்றி வந்து கேஸ் சார்ஜிங் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது லீக்கேஜ் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கூலிங் காயில் வந்து நமக்கு வந்து நல்லா தெளிவாக இருக்குது. எங்கேயும் ஆயில் ஸ்மெல் இல்லை, ஆயில் எதுவும் இல்லை, லீக்கேஜும் இல்லை. ஸோ இன்னும் நம்ம செக் பண்ண வேண்டியது வந்து கம்ப்ரஸர் கிட்ட வெல்டிங் எல்லாம் நல்லாயிருக்கு. அந்த ஸ்டெய்னர் கிட்ட வந்து நமக்கு வந்து ஆயில் அடிச்சிருக்குது. அதாவது கேப்லர் கிட்டையும் அந்த மேலே ஸ்டெய்னர் கண்டென்சர் எண்ட்லேயும் வந்து நமக்கு வந்து ஆயில் அடிச்சிட்ருக்குது. ஸோ லீக்கேஜ் வந்து இந்த இடத்துல இருந்திருக்கலாம். அதனால் வந்து அவங்க கேஸ் சார்ஜிங் பண்ணி மேபி ஒரு 6 மந்த்ஸ் இல்லைங்க அதுக்குள்ளே வந்து நமக்கு வந்து கேஸ் கம்மியாகிட்ருக்கும். ஸோ இப்போ நம்ம வெறும் ஸ்டெய்னர் மட்டும் மாற்றி கேஸ் ஏற்றலாமா அப்படின்னா ஏற்றலாம். ஆனால் அகைன் வந்து திருப்பியும் ப்ராப்ளம் வரலாம். ஏன்னா கண்டென்சர் வந்து 2 வாட்டி வந்து ப்ரெஷர் மாறி இருக்குன்றதுனால ப்ரெஷ் அவுட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, செக்ஷன் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி வந்து இதை இல்லாமல் நமக்கு கூலிங் காயிலையோ இல்லை வேறு எங்கன்னா வந்து ஒரு வேறு லீக்கேஜ் இருக்கா, பெரிய லீக்கேஜ் இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். செக்ஷன் பைப்பு கட் பண்ணிவிட்டு நிப்பிள் பின்னு கூட நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ரெஷர் வந்து பிளாக் பண்ணுறோம். ஆனால் இது வந்து இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர்ன்றதுனால ரொம்ப நேரம் வந்து ஃப்ரெஷ் அவுட் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் ஒரு 2-3 டைம்ஸ் மட்டும் பண்ணணும். அதுவும் பண்ணலைன்னா கூட பெஸ்ட்டு தான். பண்ணால் அது வந்து கம்ப்ரஸர் வந்து ஆஃப் ஆகிடும். நமக்கு ஜஸ்ட்டு நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டெய்னர் புதுசு போடுறோம். அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து கண்டென்சர் கூட நம்ம புதுசு போட்டுறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை நம்ம திருப்பியும் ஸ்டெய்னர் மாற்றணும் அப்படின்னா அகைன் திருப்பி வந்து நமக்கு வந்து ஒரு 3 மந்த்ஸோ இல்லை 1 மந்த்தோ இல்லை ஒரு வேளை கேஸ் வந்து ஃபுல்லாக கம்மியாகிறதுக்கு முன்னாடி வந்து பெரிய லீக்கேஜ் கூட உள்ள ஆகியிருந்துருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து அவ்வளோ தூரம் வந்து ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஏன்னா மெட்டீரியல் வேஸ்ட் ஆகிடும், நமக்கு வந்து கெட்ட பேரும் வந்துடும். இந்த மாதிரி பண்ணோம் திருப்பி வந்து கம்மியாகிடுச்சுட்டு. ஸோ அதில் வந்து அதனால் வந்து நம்ம வந்து கண்டென்சர் கூட நம்ம வந்து புதுசு போட்டுடுறோம். ஸ்டெய்னர் புதுசு போடுறோம். கேப்லர் அதே தான். மீதி வெல்டிங் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து நீட்டாக வேக்யூம் வச்சுட்டு கேஸ் சார்ஜிங் பண்ண போகிறோம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக.
పెట్టే ఇప్పుడు జారు వచ్చేస్తుంది కిందకి. கிட்டத்தட்ட எல்லா வெல்டிங் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம பண்ணிட்டோம். இப்போ வந்து வேக்யூம் வச்சுட்டு நம்ம வந்து கேஸ் சார்ஜிங் பண்ண போகிறோம். அதாவது நம்ம வந்து 600A கேஸுன்றதுனால கம்பல்சரி வந்து வேக்யூம் போடணும். அதுக்குன்னு 134க்கு வேக்யூம் போடக்கூடாது அப்படின்னலாம் இல்லை, எல்லாத்துக்குமே போடணும். 600 கேஸ்க்கு நம்ம வந்து மேக்ஸிமம் வச்சுருக்கிற ப்ரெஷர் அப்படின்னா ஒரு 0 PSIக்கு நமக்கு வந்து உள்ளே வந்து கூலிங் வந்துடும். இல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்குது வரல அப்படின்னா ஒரு கொஞ்சம் அப்படி அதிகமாக வைக்கலாம். அதுக்குன்ட்டு 5 10 அந்த அளவுக்குலாம் வைக்கக்கூடாது. கண்டென்சர் ஹீட்டை வந்து செக் பண்ணிக்கணும். ஸ்டெய்னருக்கு 2 லைனுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு ஹீட் ஓரளவுக்கு வந்து நல்லா வந்ததுனால சரியாக போயிடும். கிட்டத்தட்ட நமக்கு அந்த ஷீட் மொத்தம் வந்து எக்ஸலண்ட்டாக ஐஸ் வரணும் அப்படின்னா ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து டைம் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ரொட்டேஷனில் நமக்கு வந்து நீட்டாக ஐஸ் வந்துடும். நமக்கு வந்து பக்காவாக கூலிங் வந்திருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு வேளை புதுசாக வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.